ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வெல்கம் டு லுஃப்ராஸ் கிரியேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு எப்படி ஈஸியாக முறுக்கு செய்கிறதுன்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். இது நம்ம அரிசி மாவில் இந்த முறுக்கு செய்ய போகிறோம். அரிசி மாவுனா இடியாப்ப மாவு மாதிரி நல்லா சலிச்சு வச்சுக்கிற மாவை எடுத்துக்கிடலாம். இந்த முறுக்குக்கு தேவையான பொருள் 2 டம்ளர் இடியாப்ப மாவு எடுத்தோம்னா நமக்கு 1/2 டம்ளர் உளுந்து, 1/2 டம்ளர் பொட்டுக்கடலை தேவைப்படும். நான் இன்றைக்கி 1 கப் இடியாப்ப மாவு எடுத்திருக்கேன். அதனால் 1/4 கப் உளுந்து, 1/4 கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு பாத்திரத்தை நல்லா சூடு பண்ணிவிட்டு உளுந்தை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிடுவோம். இதை நம்ம சிம்மில் வச்சு தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணணும். இது நம்ம பண்ணும்போதே நமக்கு நல்ல ஸ்மெல் வரும். கலர் சேஞ்ச் ஆகணும்னு தேவையில்லை, நல்ல ரோஸ்ட் ஆகிட்டால் போதும். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வச்சுருக்க பொட்டுக்கல்லையும் சேர்த்து கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். இப்போது நம்ம 1 கப் மாவுக்கு 50 கிராம் டால்டா சேர்த்துக்கிடுவோம். இதை லைட்டாக சூடு பண்ணி மெல்ட் பண்ணி வச்சுக்கிடலாம். இது நம்ம 2 டம்ளர் மாவு எடுத்தோம்னா நமக்கு 100 கிராம் டால்டா தேவைப்படும். இப்போ நல்லா நமக்கு ஆறிடுச்சு பொட்டுக்கல்லையும் உளுந்தும். இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கிடலாம். நம்ம டால்டா சேர்க்குறதுனால முறுக்கு நல்லா மொறுன்னு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி பவுட்ரு பண்ணியாச்சு. அதை ஒரு அரிப்பில் வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கிடலாம். 1 டம்ளர் மாவுக்கு 20 முறுக்கு கிடைக்கும். இந்த முறுக்கு எண்ணெய் குடிக்காது. இதை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு 1 மாதம் வரை சாப்பிடலாம். இப்போது அந்த மாவோட நம்ம வச்சிருக்கிற அரிசி மாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எள்ளு சேர்த்துக்கிடுவோம், கொஞ்சம் ஜீரகம், உங்களுக்கு ஓமம் பிடிச்சா ஓமம் சேர்த்துக்கலாம், கரிஞ்சீரகம் எது வேணாலும் சேர்த்துக்கிடலாம். தேவைக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வச்சிருக்க டால்டாவை சேர்த்துக்கலாம். டால்டாவை சூடு பண்ணி வச்சுருக்கனால பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இப்போது நல்லா நமக்கு எல்லா சைடும் அந்த டால்டா வர்ற மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ நமக்கு கரெக்டான மாவு ரெடி ஆயிடுச்சு. நான் பட்டர் பேப்பரை சின்னதாக கட் பண்ணி அதில் முறுக்க சுற்ற போகிறேன். இதுவே நம்ம குட்டி பிளேட்டில் கூட இந்த மாதிரி செஞ்சு போடலாம். என்கிட்ட பட்டர் பேப்பர் இருந்தனால நான் செய்கிறேன். இந்த மாதிரி 3 ஓட்டை உள்ள முறுக்கு உரலில் தான் நம்ம இன்றைக்கி முறுக்கு செய்ய போகிறோம். மாவை எடுத்து வச்சுட்டு அதில் நமக்கு தெரிஞ்ச மாதிரி முறுக்கை சுற்றி எடுத்துக்கிடலாம். இது செய்ய ரொம்ப நேரம் ஆகாது, கொஞ்சம் நேரம் தான் ஆகும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நமக்கு குட்டீஸ்க்கு தேவைப்படும் போது எடுத்து கொடுக்கலாம், ஸ்நாக்ஸ் பாக்ஸில் வச்சு கொடுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டேஸ்ட்டு. இது மாதிரி முறுக்கு நல்லா சுற்றும் போதே சைடில் எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கிடலாம். எண்ணெய் நல்ல மீடியம் ஹீட்டில் இருக்குது. இப்போ முறுக்க ஒன்றா இதில் சேர்த்துக்கிடலாம். இதை நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் எடுக்கணும். முறுக்கு மாவை உள்ளே போகும்போது அதிகமான நுரை வரும். நுரை அமர்ந்துட்டால் நமக்கு முறுக்கு நல்லா குக்காக இருக்கும். இது நம்ம ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சாலும் நல்லா கிறிஸ்பியாக இருக்காது. இதை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு எடுத்துக்கிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.